எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா Sonalika Rx 42ங்க, ஆயில் பிரேக் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் நம்ம முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம அப்போ டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னுட்டு பார்ப்போம். இந்த Sonalika DI42 RX டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2014 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு. பிரேக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டயர் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெட்டார் இன்ஜினுங்க. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. மெர்கார்டு மட்டும் உங்களுக்கு ஆல்டர்னேட் பண்ணி போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு, ஃப்ரண்ட் வெயிட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு இன்ஜின், கிரவுண்டு பஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்ல ஒரு ஹை டார்க்கு உள்ள வண்டிங்க. RX 42 36 பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. 9 கொத்து கடப்பை எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ரூட்டு மறிச்சை மட்டும் எல்லாத்துக்கும் அழகாக வந்து பெஸ்ட்டு மைலேஜ் மற்றும் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மட்டும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு இம்ப்ளிமெண்ட்டை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மட்டும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டிவி உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. 2 ஓனருங்க. லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு 2,30,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கண்டு பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிட்டு வாங்கி இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.